Hi friends, வணக்கம். Welcome to Sasi's Cooking. இன்னைக்கு உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பறவைகள் சரணாலயம் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவாரூரில் இருந்து 46 கிலோமீட்டர், பட்டுக்கோட்டையிலிருந்து 32 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நாச்சிக்குளம் என்ற ஊரிலிருந்து உள்ள 1 கிலோமீட்டர் போனால் இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு வந்துடலாம். தமிழகத்தில் இருக்கிற முக்கியமான 10 பறவைகள் சரணாலயத்தில் இந்த பறவைகள் சரணாலயமும் ஒன்று. உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பறவைகள், 200க்கும் மேற்பட்ட பறவை இனங்களின் தாய் வீடு இது. ஒவ்வொரு சீசனுக்கும் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, கனடா, ரஷ்யாவிலிருந்து இங்கே பறவை இனங்கள் வந்து போகுது. அக்டோபர் டு பிப்ரவரியில் நிறைய பறவைகளை பார்க்க முடியும். ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கிட்டு போய் பார்க்கணும். கேட்டு திறந்து உள்ளே போனோடனே நம்மளை வெல்கம் பண்ணுற மாதிரி 2 பக்கமும் நிறைய தாமரை செடிகள் இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கஜா புயல்னால நிறைய மரங்கள் வேரோட சாஞ்சிட்டு, அப்படி விழுந்த மரங்களை பார்க்க முடியுது. இந்த பறவைகள் சரணாலயம் 45 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. இங்கே தெரியிற நடப்பாத வழியை நடந்து சுற்றி பார்க்கணும். இந்த ஏரியை ஃபுல்லாக சுற்றி பார்க்கறதுக்கு 3 மணி நேரம் ஆகும். நடந்து தான் போக முடியும். போயிட்டு வரதுக்கு 3 கிலோமீட்டர் ஆகும். இந்த ஏரியில் கொடுக்காப்புளி மரமும் நாவல் மரமும் அதிகமாக இருக்குது. மேட்டூர் டேமில் தண்ணி திறந்தாங்கன்னா இந்த ஏரி ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறமா தான் பறவை இனங்கள் வர ஆரம்பிக்குது. சம்மர் டைமில் இந்த ஏரி தண்ணி இல்லாமல் வறண்டு போய் கிடக்கும். 1995ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த சரணாலயம் தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற சரணாலயங்களில் ஒன்று. இந்த பறவைகளை பார்க்கறதுக்கு 3 வியூ பாயிண்ட் அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட் வழியாக ஏறி பார்க்க போகிறோம். 3 ஃப்ளோர் மேலே ஏறி நின்று பார்க்குறோம். பார்க்குறதுக்கு இந்த இடமே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஒரு சைட் ஃபுல்லாக வயல்வெளிகள், இன்னொரு சைட் ஃபுல்லாக ஏரியில் இருக்க மரங்கள் தெரியுது. இந்த வியூ டவர் மேலே ஏறி நின்று பைனாகுலர் வழியாக இந்த பறவைகளை பார்க்கும்போது நம்ம பக்கத்துலேயே இருக்க மாதிரி தெரியுது. ஏரியோட நடு பகுதியில் பறவைகள் அப்படியே கூட்டம் கூட்டமாக உட்காந்துருக்கு. காலையில் டைம், ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா நிறைய பறவைகளை பார்க்க முடியும். நாங்கள் பார்த்த டைம் ஈவினிங் 5 மணி. ஏரி ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்கள் மேலே நிறைய பறவைகள். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. 3rd வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது பறவைகள் நிறைய தெரியுது. இந்த வியூ பாயிண்ட் ரொம்ப ஹைட்டெலாம் கிடையாது. இங்கிருந்து பார்க்கும்போது நமக்கும் பறவைக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. இந்த பறவைகள் சரணாலயத்தில் ஊதா காணான் கோழி மற்றும் நத்தைக்குட்டி நாரைகள் தான் ஸ்பெஷல். இந்த 2 பறவை இனங்களில் பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் இங்கே அதிக அளவில் பார்க்கலாம். இங்கு வெள்ளை அரிவாள் மூக்கன், இந்திய பாறை நாரை, வெண்கழுத்து நாரை, சாம்பல் நாரை, நாமக்கோழி, ஊதா நாரை, சிறிய நீர்க்காகம், துடுப்பு வாயன், செங்கல் நாரை போன்ற பறவை இனங்களையும் பார்க்கலாம். நவம்பர் மாதம் வந்தால் இங்கே நிறைய பறவைகளை பார்க்கலாம். இந்த ஏரி தண்ணியில் நிறைய ஆகாய தாமரை செடி படர்ந்து கிடக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த ஏரியை பராமரித்தா மிக சிறந்த சுற்றுலாத்தலமாக அமையும். போகும்போது ஸ்நாக்ஸ், தண்ணி, பைனாகுலர்லாம் கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ஸ்டோன் பெஞ்ச் அந்த மாதிரி வசதியெலாம் இல்லை. அதுதான் சின்ன குறை. மற்றபடி சூப்பராக இருக்குங்க இந்த இடம். டைம் கிடைக்கும் போது நீங்களும் இந்த மாதிரி பறவைகள் சரணாலயத்துக்கு சென்று ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.